வலையோரத்தில் நளினி உனாக்கர் அவர் ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதுக்கு கேசி சிங் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். இந்த பதிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நளினி என்ன சொல்கிறாங்கன்னா, விவசாயத்தில் 5 கோடி சம்பாதித்தால் உங்களுக்கு வருமான வரியே கிடையாது, ஆனால் நீங்கள் ஒரு மிடில் கிளாஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருமான வரி இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டியிருந்தாங்க. அதுக்கு கேசி சிங் என்ன சொல்கிறாருன்னா, வருமான வரி விவசாயத்தில் எப்படி அந்த கணக்குகள்லாம் நீங்கள் எப்படி பெறுறீங்க, உங்களோட அந்த தகவலே ஒரு கதை மாதிரி இருக்குது, புனைவு மாதிரி இருக்குது. நீங்கள் 5 கோடி சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் 1000 ஏக்கர் நீங்கள் வச்சுருக்கணும், ஆனால் 20 ஏக்கருக்கு மேல் நில வரம்பு விதிகள்லாம் இருக்குது, ஆனால் நீங்கள் ஒரு புனைவு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேசி சிங் சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஆஷிஷ் கே மிஸ்ரா என்ன சொல்கிறாருன்னா, அந்த நிதிநிலை அறிக்கையை ஒட்டி அவர் பதிவு என்ன அப்படின்னா, இந்தியா முதல் உலக நாட்டை மாதிரி, அதாவது வளர்ந்த நாடுகள் மாதிரி வரி போடுறாங்க, ஆனால் இங்கே உள்ள வாழ்க்கையோ 3ஆம் உலக நாட்டை போல இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதாவது இவர் சொல்ல வருவது டாக்ஸ் கட்டுறவங்களுக்கெல்லாம் அதிக பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும் அப்படின்ற ரீதியில் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அடுத்து திரு ரவிக்குமார் எம்பி அவர் ஒரு முக்கியமான பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறார். அது என்ன அப்படின்னா, பதவி இறக்கப்படும் எஸ்சி அரசு அதிகாரிகள் அப்படின்னு. இது என்ன சிக்கல் அப்படின்னா, பதவி உயர்வில் ஒரு இடஒதுக்கீடு முறை, ஒரு ரோஸ்டர் சிஸ்டம் இருந்தது. அது நீதிமன்றத்தில் அதுக்கு எதிரான ஒரு உத்தரவை பெற்றதுனால இங்கே இருக்கக்கூடிய எஸ்சி அரசு அதிகாரிகள் பதவி இறக்கம் செய்யப்படுகிறார்கள் அப்படின்றது, அந்த பதவி உயர்வு பறிக்கப்படுகிறது. அது தொடர்பாக ரவிக்குமார் தொடர்ந்து இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் தொடர்ந்து எஸ்சி அரசு அதிகாரிகள் பதவி உயர்விலிருந்து கீழிறக்கப்படுகிறார்கள் அப்படின்றத அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அரசு உடனடியாக இதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து டீனா தாக்கர் அவர் சொல்வது ஒரு முக்கியமான பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறார். இந்த இருமல் மருந்துகள் தொடர்பாக 100 மருந்து ஆலைகளிலிருந்து சேகரிக்கப்பட்ட அந்த இருமல் மருந்துகளை பரிசோதனை செய்கிறப்ப அது விஷத்தன்மை உடையதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இதனால் நிறைய குழந்தைகள் இறந்து போயிருக்கிறார்கள். ஜாம்பியா, உஸ்பெகிஸ்தான் அங்கெல்லாம் சோதனை செஞ்சப்ப இறந்திருக்கிறார்கள். அப்போ இருமல் மருந்தினுடைய அபாயத்தை அவர் சுட்டிக்காட்டி ஒரு பதிவு விட்டிருக்கிறார். இதைத்தான் உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்தேன். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.